அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் அதிகமாக என்கிட்ட கேட்ட ஒரு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை ஃப்ரிட்ஜு டூர் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா ஃப்ரிட்ஜில் அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி பொருள்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். ஸோ நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்கு பதில் ஏன் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு காட்டினா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வெல்கம் டு ரோஸ் பெட்டல்ஸ். ஃப்ரிட்ஜ் வைக்கும்போது கண்டிப்பாக கேஸ் ஸ்டவ் கிட்டேயோ இல்லைனா எலக்ட்ரிக் அப்ளையன்ஸ் ஓவன் கெட்டில்லாம் இருக்குது இல்லையா, அது பக்கத்தில் ஃப்ரிட்ஜை கட்டாயம் வைக்கக்கூடாது. அதில் வரக்கூடிய ஹீட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜோட கூலிங் கெப்பாசிட்டியை கம்மி பண்ணிடும். குறிப்பாக ஃப்ரிட்ஜுக்கு சைட் பக்கமும் சரி பின் பக்கமும் சரி ஒரு அரை அடி தூரமாவது இடம் விட்டுருக்கணும். ஸோ என்னோடய கிச்சனில் இடம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வெளி பக்கத்தில் தான் ஃப்ரிட்ஜை வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜ் வாங்க போகும்போது நல்ல கலராக நல்ல டிசைனாக பார்த்து நம்ம கட்டாயம் செலக்ட் பண்ணவே கூடாது. ஒரு மாடல் ஃப்ரிட்ஜ் அப்படின்னா அது ஒரே ஒரு கலர் ஒரே டிசைனில் தான் வரும். ஸோ என்னோடய ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா எல்ஜி பிராண்ட். இந்த ஒரு ஸ்டிக்கர் தான் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டாரை பொறுத்து நம்மளோட எலக்ட்ரிசிட்டி பில் வரும், நமக்கே தெரியும். முடிஞ்ச அளவுக்கு 3, 4, 5 ஸ்டார்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எலக்ட்ரிசிட்டி பில் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு டேபிள் காலம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து அந்த மாடல் இயர் அது கடைசியில் 2022, 23 அப்படின்னு சொல்லி வருஷத்தை கொடுத்துருப்பாங்க. டைப் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ அப்படின்னு இருக்குது. அதாவது நமக்கு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து டைரக்ட் கூலிங்கில் வரும். அதனால் கொஞ்சம் நாள் ஆச்சு அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜில் ஐஸ் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுவே ஃப்ராஸ்ட் ஃப்ரீ அப்படின்னா அந்தளவுக்கு ஐஸ் பிடிக்காது. அதனால தான் டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் அந்தளவுக்கு ஃப்ரீசரில் ஐஸ் பிடிச்சி வராது. ஸோ அதுக்கப்புறம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா கிராஸ் வால்யூம், ஸ்டோரேஜ் வால்யூம். சில ஃப்ரிட்ஜில் வந்து டோட்டல் வால்யூம் அப்படின்னே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா இந்த கிராஸ் வால்யூம் அப்படிங்கிறது ஃப்ரிட்ஜோட சுத்த அளவு, வெளிப்புறம் ஃபுல்லாக இருக்குது இல்லையா, இந்த அளவு. ஸ்டோரேஜ் வால்யூம் அப்படிங்கிறது உள்ளளவு, நம்ம உள்ளே வைக்கக்கூடிய பொருளுக்கு உண்டான அளவு. இப்போ இது 280 லிட்டர் அப்படின்னா அந்த அளவுக்கு உண்டான பொருளை நம்ம உள்ளுக்குள்ளே வைக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நம்மளுடைய ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரிட்ஜை வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம வால்யூம் வந்து செலக்ட் பண்ணி வாங்கணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா கடையில் ஒரு 6-7 ஃப்ரிட்ஜை நம்ம கம்பேர் பண்ணும்போது நமக்கு எல்லாமே அளவு ஒரே மாதிரி இருக்கும். சில ஃப்ரிட்ஜு பெருசாக தெரியும், சின்னதாக தெரியும். ஆனால் நம்ம பார்க்க வேண்டியது இந்த வால்யூமோட அளவு தான். ஸோ அதை வச்சு நீங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதிகபட்சம் இப்போ வர்ற ஃப்ரிட்ஜிலலாம் வந்து ஸ்டெபிலைசர் தேவையில்லை அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. இன்கேஸ் வீட்டில் வந்து லைன் சரியில்லை, அடிக்கடி பவர் கட் ஆகும் அப்படின்னா நீங்கள் தேவைப்பட்டால் ஸ்டெபிலைசர் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு போடக்கூடிய கவர், அதே மாதிரி உள்ள தட்டுக்கு போடக்கூடிய அந்த லைனர் ரெண்டுமே நான் செட்டாக மீஷோவில் வாங்கியிருந்தேன். ஸோ லைனர் வந்து நான் காட்டுறேன் வீடியோவில். இந்த கவரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேக்ஸிமம் எல்லா ஃப்ரிட்ஜு கவர்லேயும் இந்த 3 பேக்கெட் மாதிரி சைடில் கொடுத்துருப்பாங்க. நான் அதிகமாக எதுவுமே வைக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வைக்கும் போது ஒன்றும் தெரியாது, கை விட்டு எடுக்கும்போது கொஞ்சம் நாள் அந்த பேக்கெட் பெருசான மாதிரி இருக்கும். அதனால் நான் இப்போ மோஸ்ட்லி எதுவுமே வைக்கிறது இல்லை. இந்த செட்டு கூடவே ஃப்ரிட்ஜு ஹேண்டலுக்கு உண்டான கவருமே இருந்துச்சு. இந்த மாடலுக்கு தேவை இல்லை அப்படிங்கிறதுனால நான் யூஸ் பண்ணலை. அதோட ஃப்ரிட்ஜோட சைடில் உள்பக்கமாக இருக்கிற சவத்தில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு கை துடைக்கிறதுக்கு ஒரு ஹேண்ட் டவல் கூடவே ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத்தும் வந்து மாட்டி விட்டுருக்கேன். ஸோ இந்த துணி வச்சு டெய்லிலாம் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண மாட்டேன். நமக்கு ஃப்ரிட்ஜை பார்க்கும் போதே தெரியும்ல, அழுக்காக இருக்கிற மாதிரி ஏதாவது தூசி இருக்கிற மாதிரி, அந்த டைமில் மட்டும் க்ளீன் பண்ணுவேன். மற்றபடி டீப் க்ளீனிங் அப்படிங்கிறது தனியாக தான் பண்ணிப்பேன். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய டிப்ஸும் ஐடியாஸும் ஷேர் பண்ணணும். அதை ரெண்டாவது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரீசரில் என்ன இருக்குது அப்படின்னு காட்டிடுறேன். சின்னதாக இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வச்சுருப்பேன். இதில் வந்து நம்ம பாக்கெட்டில் வாங்கக்கூடிய பன்னீர், மட்டர், சீஸ் இந்த மாதிரி பொருள்லாம் இருந்துச்சு அப்படின்னா எடுத்து அடுக்கி வச்சுருப்பேன். ஸோ இது நமக்கு எடுக்கும் போதும் வைக்கும் போதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரீசரை பார்க்கும் போதும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் மட்டர் இந்த மாதிரிலாம் வேறு ஏதாவது வாங்குகிறேன் அப்படின்னா கூட இதில் ஒன்று அடுக்கி வச்சுருப்பேன். என்னோடய ஃப்ரீ டைமில் தேங்காய் துருவி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஃபுல்லாக வச்சுருப்பேன். இப்போதைக்கு இதான் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டேன், நல்லாயிருக்கும். ஒரு 10 நாள் வரையுமே வச்சு யூஸ் பண்ணலாம். பொரியலுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுத்து போடுறதுக்கு. ஸோ அதுக்கு மேலே உள்ள ட்ரேயில் வந்து பால் ஆட ஒரு பாக்ஸ்லேயும் வீட்டில் எடுத்த வெண்ணெய் ஒரு டப்பாலையும் இருக்குது. ஸோ இது வந்து என்னுடைய ஃபேஸ் பேக் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு எப்போல்லாம் தேவைப்படுமோ அந்த டைமில் ஃபேஸ் பேக் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஐஸ் ட்ரே ஒன்று இருக்குது. சிக்கன், மட்டன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் மட்டும் எடுத்து வைப்பேன். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதிகமாகலாம் எடுத்து வைக்க மாட்டேன். வாங்கினது அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன பாக்ஸில் டப்பர்வேர் பாக்ஸ் வந்து இதுக்காகவே வாங்கி வச்சுருந்தேன். அந்த இடையில வைக்க ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த நான்வெஜ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான டிப் அப்படின்னா ஃபஸ்ட்டு வைக்கிறத ஃபஸ்ட்டு எடுப்பேன். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான டிப், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
அதுக்கப்புறம் டோரில் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்த மாம்பழம் ஜாம் இந்த ஒரு பாட்டில் மட்டும் இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஏலக்காய் தூள் இதுவுமே என் கையில் வச்சுருப்பேன். ஸோ இது வந்து வீட்டில் அரைச்ச பெருஞ்சீரகத்தூள் வட்டலப்பம் கடலைக்கறி பண்ணும்போது மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் வரும்போது, ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும்போது, தங்கும்போது, அப்புறம் ஏதாவது ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கெச்சப், சில்லி ஃப்ளேக்ஸ், பால் பவுடர், காஃபி தூள்லாம் வைப்பாங்க இல்லையா? ஸோ அது எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி சேர்த்து வச்சுருப்பேன். எப்பப்போ யூஸ் பண்ணணுமோ அந்த டைமில் யூஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் தேங்காய் பால் பவுடர் வந்து வாங்கினேன். ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட் பிடிக்கல. தேங்காய் யூஸ் பண்ணிவிட்டு அது யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி போடவும் மனசு இல்லாமல் சும்மா வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு காட்டினது வீட்டில் அரைச்ச மாங்காய் பொடி, அப்புறம் ஹலீம் சீட்ஸ், கொஞ்சம் பாதாம் பருப்பு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். பக்கத்தில் குல்கந்து, பேக்கிங் பவுடர், கேக் பண்ணுறதுக்கு 2 எசன்ஸ், வெண்ணிலா எசன்ஸ், பைனாப்பிள் எசன்ஸ் இருக்குது. அப்புறம் பக்கத்துலேயே குளுக்கோஸ் இருக்குது. ஃப்ரீசர் பொறுத்த வரையும் டப்பர்வேர் பாக்ஸில் நான்வெஜ் வச்சுருக்கேன் இல்லையா? நான்வெஜ் இருந்தால் மட்டும் அந்த இடத்துல இருக்கும், இல்லைனா சில நேரம் காலியாக இருக்கும். மற்றபடி இருக்கிற எல்லா பொருளும் இதே மாதிரியே தான் இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜில் எப்படி அடுக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். என்ன எம்டி ஃப்ரிட்ஜை காட்டுறேனே அப்படின்னு நினைப்பீங்க. நான் என்னோடய தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பொருளும் அந்தந்த இடத்துல வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. மற்றபடி வேணாம் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறி வைக்கிற பேஸ்கெட் இருக்குது இல்லையா? அதுலேருந்து கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 4 பார்ட்டிஷன் மாதிரி 3 ட்ரே கொடுத்துருப்பாங்க. ஒரு சில டபுள் டோர் ஃப்ரிட்ஜிலலாம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய முதல் ட்ரேயில் வந்து சில் ட்ரே மாதிரி ஒரு மூடி மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்க. க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் நம்ம பால் சார்ந்த பொருள், தயிர், பன்னீர் அந்த மாதிரி பொருள்லாம் வைக்கலாம். அந்த இடத்துல ஹை கூலிங் இருக்கும். எனக்கு வந்து அந்த இடத்துல ட்ரே மாதிரி தான் இருக்கும். நான் எனக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ட்ரேவும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சில ஃப்ரிட்ஜில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்காது, ஃபிக்ஸட் ட்ரேவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போலாம் ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாகவும் கன்வெர்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்லாம் வந்திருக்கு. ஸோ நான் இதுவரையும் அது யூஸ் பண்ணினதே கிடையாது. எந்த மாதிரி ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜோட கூலிங் கெப்பாசிட்டியை நம்ம கம்மியிலேருந்து அதிகப்படுத்துகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஒரு சில ஃப்ரிட்ஜில் மேக்ஸிமம், மினிமம் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம சீசனுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜோட லைஃப் வந்து கம்மியாக போயிடும். நான் ஒரே மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். ஃப்ரீசரை 3 பாயிண்ட்லேயும் ஃப்ரிட்ஜை 4 பாயிண்ட்லேயும் வச்சுருப்பேன். ஃப்ரிட்ஜோட டோர் பகுதிக்கு அந்த அளவுக்கு கூலிங் வராது. அதனால் சீக்கிரமே கெட்டு போகிற பொருளை ஃப்ரிட்ஜோட கதவுல வைக்கக்கூடாது. ஸோ நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா முதல்ல கொக்கோ பவுடர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு கொஞ்சமாக நிலக்கடலை, கசகசா சின்ன டப்பாவில், கூடவே குங்குமப்பூ வச்சுருக்கேன். பூரி சப்பாத்திக்கு போடுற மாதிரி சின்ன டப்பாவில் மாவு கொட்டி எப்போதுமே வச்சுருப்பேன். அது மேலே வந்து சின்ன சின்னதாக ஓட்ட போட்டிருப்பேன். ஸோ இது வீட்டிலே ரெடி பண்ண கருவளையம் ஃபேஸ் பேக், 2க்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன். நிறைய பேர் என்கிட்ட ட்ரை பண்ணி பார்த்தோம், கருவளையம் போயிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு பாட்டில் ஐஸ் வாட்டர் வச்சுருப்போம். ஆனால் யாருமே குடிக்க மாட்டோம். பிரிங்கிள்ஸ் சிப்ஸ் வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் வரும் இல்லையா? ஃப்ரிட்ஜோட கதவுல வைக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ட்ரை ஐட்டம்ஸ் மட்டும்தான் போட்டு வைப்பேன். ஸோ இதில் வந்து கருப்பு உளுந்து, இன்னொன்றில் வந்து சோயா சங்க்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச நட்ஸ் பவுடர் இந்த மாதிரி ஒரு டப்பர் வேர் பாக்ஸில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பார்ட்டிஷன் பாக்ஸ் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ், அப்புறம் அத்திப்பழம், காஞ்ச திராட்சைலாம் அப்பப்போ ஃபில் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ வீட்டில் எங்கள் எல்லாருக்குமே எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக டோரில் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த டோரில் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லாமே கண்ணாடி பாட்டில், எல்லாமே நான் காசு கொடுத்து வாங்கினது இல்லை. லைன்டெக் சிரப்கோ, ஜாம் பாட்டில்லாம் வரும் இல்லையா? அந்த மாதிரி பாட்டில் தான் நான் வச்சுருப்பேன். எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணது. முதல்ல வச்சது 7 பொருள் சேர்த்து அரைச்ச நட்ஸ் பவுடர், 2வது சுக்கு மல்லி காஃபி பவுடர், 3வது கருப்பட்டி சிரப், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் அகத்திக்கீரை சிப்ஸ் வச்சுருப்பேன். இந்த சின்ன குக்கீஸ் டப்பாவில் ராஜ்மா, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை சன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் மாறி மாறி இருந்துக்கிட்டே இருக்கும். எதுக்காக இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். கடைசி ஷெல்ஃப் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், பெரிய பாட்டில்லாம் வைக்க முடியாது. ரீஃபைண்ட் ஆயில் வாங்குகிற பாக்கெட் இருக்குது இல்லையா? ஸோ அதை வந்து இந்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல வச்சுருப்பேன். நான் அடிக்கடி குப்தா பிரியாணி பண்ணுவேன் அப்படிங்கிறதுனாலையும், அதே மாதிரி சப்பாத்தி மாவு மிஞ்சி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக. அதுக்கு பக்கத்தில் கெச்சப், மயோனைஸ் இது 2மே வச்சுருப்பேன். டோரில் பார்த்தீங்கன்னா 90% இதே மாதிரி தான் இருக்கும். அப்பப்போ ஏதாச்சும் 1-2 பொருள் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வைக்கிற மாதிரி, இல்லைனா சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜு கவரோட சேர்த்தே செட்டாக இந்த லைனரும் வாங்கியிருந்தேன். ஸோ லைனர் போடுறோம் அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு அந்த ட்ரேவை கலட்டி மறுபடியும் வாஷ் பண்ணணும், க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இந்த லைனர் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். குறிப்பாக லைனர் செலக்ட் பண்ணும்போது லைட் கலராக அந்த மாதிரி வெள்ளை டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்கே ஒரு வெளிச்சம் கொடுத்த மாதிரி இருக்கும்.
அடுத்த டிப், நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டை சரியானதாக தேர்ந்தெடுக்கணும். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிளாஸ்டிக் பற்றின டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கணும். நம்ம கையில் கிடைக்கிற எல்லா பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயுமே இந்த மாதிரி சின்னதாக ஒரு கட்டம் போட்டு உள்ளே ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு சில நம்பர் மட்டும்தான் நம்ம பயன்படுத்தக்கூடாது. 2, 4, 5லாம் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். 3, 6 அந்த மாதிரி போட்டிருக்கிற பிளாஸ்டிக் தான் நம்ம மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது. ஸோ இதை பற்றி நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாலே நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அப்படி வாங்கக்கூடிய பிளாஸ்டிக்கை முடிஞ்ச அளவுக்கு லிட் இருக்கிற மாதிரி, மூடி இருக்கிற மாதிரி வாங்கினோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போது நீங்கள் பார்க்குற பாக்ஸ் வந்து ஒரே பாக்ஸ் தான். நிறைய பேர் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு பெரிய பாக்ஸ் இருக்கும், அதுக்குள்ளே 3 சின்னதாக பாக்ஸ் வந்து தனித்தனியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வாங்குகிற பாக்ஸில் நம்ம 2 விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று, இந்த பெரிய பாக்ஸில் ஒரு செட்டு காய்கறி வச்சுக்கலாம். இந்த சின்னதாக இருக்கக்கூடிய பாக்ஸில் வந்து நமக்கு வேணுங்கிற மாதிரி தனித்தனியாக இப்படி காய்கறிலாம் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி 2 பாக்ஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 6 பாக்ஸ் மொத்தம் கிடைக்கும். காய்கறியெல்லாம் இப்படி வச்சோம் அப்படின்னா எல்லாமே ஒன்று சேர்ந்து கலந்துராமல் இருக்கும். எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த காய்கறி பேஸ்கெட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லாக் மாதிரி இருக்கும். நம்ம ஃப்ரூட்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அதுக்கு ஏர் சர்க்குலேஷன் தேவையில்லை, நகர்த்தி விட்டுடலாம். இதுவே காய்கறி வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நகர்த்தி வச்சுட்டா ஏர் சர்க்குலேஷன் வந்துடும். பெரிய பாக்ஸை இந்த மாதிரி தனியாகவே ட்ரேயில் வச்சிடலாம். உங்களுக்கு ஐடியாக்காகத்தான் நான் இந்த டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் வந்து இந்த காய்கறி வைக்கிற பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கோம், புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். நான் இப்போ அந்தமானில் இருக்கேன் இல்லையா, ஸோ என்னுடைய நேட்டிவ் சொந்த ஊர்லேருந்து வரும்போது மளிகை ஜாமான்லாம் ஒரு வருஷத்துக்கு தேவையான பொருளாக கொண்டு வந்திருப்பேன். ஸோ மசாலா பொருள், புளி எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது ஒரு வருஷம் ஆனாலும் கலர் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ அதனால் அந்த பொருள் எல்லாத்தையுமே நான் இங்கே தான் வச்சுருப்பேன். இந்த பேஸ்கெட் இதுக்காகவே ஒதுக்கிட்டேன். இந்த பேஸ்கெட் அல்லாமல் மற்ற இடத்துல தான் நான் வேறு பொருள் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த மாடலில் இருக்கிற கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா நான் மொத்தம் 3 வச்சுருக்கேன். ஒரு செட்டில் வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கெலாம் ஊற வைக்க வேண்டிய சைட் டிஷ் இருக்கும்ல, அந்த மாதிரி பொருளாக வச்சுருக்கேன். அதிகமாக இருக்கிறத மட்டும் தனியாக ஒரே இதில் கொட்டிட்டு மற்றபடி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறது எல்லாத்தையும் அந்த பை கவரோடையே சேர்த்து வச்சுருக்கேன். அப்போ தான் 2-3 பொருள் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஒரே கண்டெய்னரில் கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளைச்சன்னா, காராமணி, ராஜ்மா, பச்சைப்பயிர், பட்டாணி, மசூர் டால், ஊற வைக்க வேண்டிய 7 வகையான பொருள் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இதில் எடுக்க அலுப்பாக இருக்காதா அப்படின்னு நினைப்பீங்க. அதனால தான் நான் ஒரு சின்ன டப்பாவில் கொட்டி அடுத்து என்ன செய்ய போகிறேனோ அதை முன்னாடியே ஃப்ரீ டைமில் எடுத்து வச்சுருவேன். ராஜ்மா வந்து டோரில் கொட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு காட்டினேன் இல்லையா, ஸோ அதனால தான் அந்த மாதிரி நான் எடுத்து வச்சுப்பேன். எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு தடவை ராஜ்மா வச்சேன் அப்படின்னா அடுத்த தடவை கருப்பு கொண்டக்கடலை, இந்த மாதிரி மாற்றி வச்சுருப்பேன். இன்னொரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை, காஞ்ச மக்காச்சோளம், இந்த மாதிரி அதிகமாக எடுக்காத பொருள் எல்லாத்தையுமே வச்சுருப்பேன். ஸோ இதெல்லாம் வைக்க உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு வெளியில் வச்சா வண்டு வருது, கிராசரி திங்ஸ் வந்து ரொம்ப நான் பார்த்து பாதுகாப்பேன். அதனால் நான் ஃப்ரிட்ஜிலே வச்சுருக்கேன். 3வது கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்திரிக்காய் வச்சுருக்கேன். தக்காளி இதே இடத்துல தான் இருக்கும், கத்திரிக்காய் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ மாறி வரும். தக்காளி எனக்கு எப்போதும் கையில் இருக்கணும், கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருப்பேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கண்டெய்னரில் வச்சுருக்கேன். இந்த இடத்துல நான் அட்ஜஸ்ட் பண்ண ட்ரேக்கும் இந்த கண்டெய்னருக்கும் எனக்கு கரெக்டாக இருக்கும். சரியாக 3 கண்டெய்னரும் சரியாக உட்காந்துரும். ஸோ இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும், ஆனால் இடத்த கொஞ்சம் அடைக்கும் தான். நான் அதையுமே சொல்லிடுறேன். எனக்கு வந்து ஃப்ரிட்ஜில் இடம் பத்தலை அப்படின்னு வரல, கரெக்டாக இருக்குது. அதனால் நான் அந்த பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வச்சாலும் இடம் பத்தலை ஃப்ரிட்ஜில் அப்படின்னா எந்த ஒரு பொருள் ஃப்ரிட்ஜுக்காக நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற பாக்ஸ் வாங்கக்கூடாது, யூஸ் பண்ணவும் கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஸ்கொயரோ ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற பாக்ஸ் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஃப்ரிட்ஜோட அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வச்சோம் அப்படின்னா இடத்த அடைக்கும் கண்டிப்பாக. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கான ஸ்டோரேஜ் பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிளாவோ இல்லைனா சதுர வடிவில் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற பாக்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மாடல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அழுத்தம் இருக்க மாட்டேங்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்ன நெட்டு ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் உயரத்தில் இருக்கும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எப்படி சூடாக சமைக்கிறோமோ அதில் நம்ம மூடி போடும்போது வேர்த்து விடும் இல்லையா, அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயுமே தண்ணி விடும். ஸோ இந்த தண்ணி எல்லாமே அடியில் வந்துடும். அதனால் காய்கறி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நான் இப்போ இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியும் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கேரட்லாம் மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு தடவை நான் கேரட் எடுக்கும் போதும் அதில் அடியில் இருக்கக்கூடிய தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்கிற காய்கறி பீன்ஸ், கேரட், வெண்டைக்காய்க்கெலாம் இந்த பாக்ஸ் ரொம்ப யூஸாக இருக்கும். வெண்டைக்காவும் அதே மாதிரி தலைப்பகுதியை கட் பண்ணிவிட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு அழுகி போகாது.
ஸோ இங்கே அந்த மாதிரிலாம் காய்கறியே வந்து அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது அப்படிங்கிறதுனால நான் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி மட்டும்தான் ஸ்டோர் பண்ணிப்பேன். ஸோ கரெக்டாக இந்த 2வது தட்டில் மொத்தம் 3 பாக்ஸ் வச்சுருப்பேன். அந்த ஒரு பாக்ஸ்க்கு மேலே வந்து உப்பு கண்ணம் இருக்கு இல்லையா, ஊர்லேருந்து கொண்டு வந்தது. ஸோ அதுவுமே வந்து அந்த ஸ்கொயர் ஷேப் பாக்ஸில் வச்சுருக்கேன். ஸோ இந்த காய்கறிக்கெலாம் இந்த பாக்ஸ் ஓகே. இதுவே முட்டைக்கோஸ் பீட்ரூட்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பல்காக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸ் வந்து வச்சுருப்பேன். ஸோ இதில் வந்து ஒரு நெட் பேக் மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து வாங்கினதுலாம் கிடையாது. ஒரு தடவை வெங்காயம் வாங்கும்போது ஏதாவது காய்கறி வாங்கும்போது இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதை ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டு மறுபடியும் காய் வரும்போது வரும் இல்லையா, மறுபடியும் வாங்கி வச்சுப்பேன். ரொம்ப ரேராக எடுக்கிறது, பொரியலுக்கு எடுக்கிறது, எப்படியும் 2 நாளைக்கு ஒரு தடவை எடுக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த காய்கறியை மட்டும் இந்த பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். இந்த பெரிய பாக்ஸ் வந்து இந்த இடத்துக்குனே சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சமாக இடம் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸில் வரமிளகா இருக்குது இல்லையா, வரமிளகாவை எப்படி வெளியில் வச்சாலும் வண்டு வருது தான். ஸோ நான் கொஞ்சமாக தாளிப்புக்கு மட்டும் எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத அந்த காம்பெல்லாம் வெட்டிட்டு இந்த இடத்துல வச்சுருப்பேன். எனக்கு அந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். இந்த 2 இடமும் வந்து கொஞ்சம் கூட மாறவே மாறாது. உள்ளே இருக்கிற காய்கறி கம்மியாகவும் மாறுமே தவிர இந்த பாக்ஸ் அப்படியே தான் அந்த இடத்துல இருக்கும். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாக்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு பொருளை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் எங்கேயாவது வச்சுருவோம். அதுக்கப்புறம் அது இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியாமல் மறுபடியும் மேலே மேலே வாங்கிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த ஒரு தப்பு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸ் வச்சுட்டு ஓப்பன் பண்ண பேக்கெட் எல்லாமே மொத்தமாக இதில் வச்சுருப்பேன். ஜவ்வரிசி, கடலை மாவு, பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி பொருள் எல்லாத்தையுமே வச்சுருப்பேன். இது அதிகமாக எனக்கு திறக்கிற வேலை இருக்காது. ஸோ அது கூடவே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாக்ஸ் அப்படின்னா அது இது தான். என்னுடைய ஃபேவரட், அடிக்கடி நான் எடுக்கிற பாக்ஸுமே இது தான். ஸோ இதில் தான் வந்து மல்லி, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, மல்லித்தலையோட அந்த காம்பு பகுதி இருக்குது இல்லையா, ஸோ என்னோடய சமையலில் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து அந்த மல்லி, புதினா, கருவேப்பிலை கண்டிப்பாக கையில் இருக்கணும். அதே மாதிரி தான் தக்காளியும். ஸோ இது வந்து நான் எப்போதும் ஸ்டோர் பண்ணியே தான் வச்சுருப்பேன். அந்த ஒரு இடத்துல என்ன வைக்கிறதுன்னு தெரியல, அதனால் கேப்சிகம் வச்சுருக்கேன். சில நேரம் கம்மியாக ஆயிரும்ல, அந்த டைமில் ஒரே பாக்ஸ்லேயே எல்லாத்தையுமே வச்சுருவேன். 2 பாக்ஸாக வைக்க மாட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக இருக்கிறதுனால 2 பாக்ஸில் காட்டியிருக்கேன். ஸோ இது வந்து நல்ல தாராளமாக பெருசாக இருக்கும். 3 பார்ட்டிஷனாக கொடுத்துருக்காங்களா, நமக்கு பிரித்து வைக்க ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு தடவை எடுத்துட்டோம் அப்படின்னாலே எல்லா பொருளும் ஒரே தடவையிலே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸை ஒரு தடவை நான் எடுக்கும் போதும் அவ்வளோ ரசித்து எடுப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எந்த பாக்ஸ் ஃப்ரிட்ஜுக்குன்னு வாங்கினாலுமே சரி, டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக தெரியும். சிகப்பு, மஞ்சள் இந்த மாதிரி கலர்லலாம் வச்சோம் அப்படின்னா நமக்கு வைக்கும் போது தெரியும், எடுக்கும் போது எதில் வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்துடும். ஸோ நான் அடிக்கடி எடுக்கிற ஒரு பாக்ஸை வந்து அதிகமாக எடுக்காத பாக்ஸ்க்கு மேலே வச்சுட்டேன். அதுவும் இந்த பக்கம் வச்சேன் அப்படின்னா எனக்கு திறந்தோடனே எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் காய்கறியுமே நான் அதிகமாக எடுக்கிறத மேலோட்டமாகவே வச்சுருப்பேன். இந்த ரைட் சைடில் பார்த்திங்கன்னா தோசை மாவு இருக்குது. தோசை மாவுமே ரவுண்ட் ஷேப் பாக்ஸில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி வைக்கும் போது நல்லா தொடச்சிட்டு வச்சோம் அப்படின்னா தோசை மாவு காஞ்சு போய் ஃப்ரிட்ஜில் கொட்டாமல் இருக்கும். தோசை மாவு டப்பாவுக்கு மேலே வந்து தயிர் உர ஊற்றி வச்சுருப்பேன். தயிருமே எப்போதும் என் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு மேலே இருக்கிற இந்த சின்ன ட்ரேயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பார்ட்டிஷன் பாக்ஸில் வந்து என்னோட 7 வகையான நட்ஸ் நான் ஊற வச்சு காலையில் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். அது எல்லாத்தையுமே பாதாம், முந்திரி எல்லாம் தனித்தனியாக வந்து பிரித்தே வச்சுருப்பேன். ஒரு தடவை ஊற வைக்க ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. டெய்லிலாம் குடிக்க மாட்டேன், 3 நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் ஊற வச்சு குடிப்பேன். ஸோ அதை நான் மட்டும் தானே எடுப்பேன், வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க. அதனால் அதுக்கு மேலே ஒரு சின்ன டப்பாவில் வந்து பிள்ளைங்களுக்குள்ள சாக்லேட்ஸ்லாம் வச்சுருப்பேன். என் பசங்களும் சரி, ஏனே தெரியாது, ஆனால் அடிக்கடி ஃப்ரிட்ஜை திறந்து மூடிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும், எங்கேயும் வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி பாக்ஸில் தான் சாக்லேட் வச்சுருப்பேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டப்பாவில் பேரிச்சம்பழம் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸில் ஓப்பன் பண்ண வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, ஓமம், பெருஞ்சீரகம், ஏதாச்சும் மசாலா பாக்கெட்லாம் இருக்கும்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சாட் மசாலாலாம், ஸோ அது எல்லாத்தையுமே இந்த பக்கம் வச்சுருப்பேன். ஓமம், கருஞ்சீரகம்லாம் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வண்டு வருது, அதனால தான் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சாக்லேட்ஸ்லாம் வந்து பிரித்து தான் எடுத்துப்பாங்க. அவங்க செக்ஷனில் தனித்தனியாகவே வச்சுட்டேன். ஸோ ஃப்ரிட்ஜு இப்படியே தான் இருக்குமா எப்போதும் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மற்ற இடம் எல்லாமே இப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இடம் விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, மிஞ்சி போன சாப்பாடு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது இந்த இடத்துல வச்சுப்பேன். அதே மாதிரி சமைச்சிக்கிட்டே இருக்கும்போது புதுசாக ஏதாவது வாங்கிட்டு வராங்க வைக்கணும் அப்படின்னாலும் டக்குன்னு இந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் டைம் கிடைக்கும் போது நீட் பண்ணிப்பேன். லாஸ்ட்டு டிப், ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப் என்ன அப்படின்னா, மிஞ்சி போன சாப்பாடை சமைச்ச அன்றைக்கே கீழே போட மனசு வராமல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 2-3 நாள் கழித்து ஒரு சில நாள் நானும் கீழே போட்டிருக்கேன். இப்போலாம் அந்த தப்பை 1% கூட செய்கிறதே கிடையாது.
ஏன்னா ஏதாவது சோறு ஆனம்லாம் மிஞ்சிருச்சு அப்படின்னா அது அன்றைக்கே நைட் வச்சு சாப்பிட்ருவோம், இல்லைனா மறுநாள் வச்சு சமாளிச்சுருவோம். மற்றபடி பார்த்திங்கன்னா சப்பாத்தி தோசைக்கெலாம் ஏதாவது சைட் டிஷ் பண்ணுவோம்ல, அது மட்டும்தான் எனக்கு இப்போது அதிகமாக மிஞ்சுது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பாக்ஸில் வச்சோம் அப்படின்னா உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது வெளியில் பார்க்குறதுக்கும் தெரியும். ஸோ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், மறுபடியும் எடுத்து எனக்கு ஓவனில் சூடு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் இப்படி தான் வச்சுருக்கேன். ஸோ மிஞ்சிய சாப்பாடை ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கண் பார்வைக்கு படுற மாதிரி இடத்துல வைக்கணும். ஃபஸ்ட்டு வைக்கிற பொருளை ஃபஸ்ட்டே எடுத்துடணும். புதுசாக சமைச்சோம் அப்படின்னா பழசை யாருமே எடுக்க மாட்டாங்க. ஸோ நான் அந்த மாதிரி செய்கிறது கிடையாது. இதை காலி பண்ணிவிட்டு தான் புதுசாக சமைப்பேன், இல்லைனா வேறு ஏதாவது சிம்பிளாக செய்கிற மாதிரி பார்த்துப்பேன். ஸோ இந்த மாவு வச்சுருக்கிற இந்த ஒரு தட்டு மட்டும்தான் அடிக்கடி க்ளீன் பண்ணுவேன், மற்றபடி எல்லாமே அதே இடத்துல தான் இருக்கும். நான் இப்படி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு எந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, புதுசாக இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்தவங்க படிக்கும்போது அவங்களுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்கணும் அப்படின்னு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு தேங்க்யூ.